ஓகே, குட் மார்னிங் டு ஆல். நாட் மீ பட் யூ. நான் அல்ல பிரணை என்பது நாட்டு நலப்பணி திட்டத்தின் தாரக மந்திரம் என்பது அனைவரும் அறிந்ததே. லவ் யுவர் நெய்பர் ஆஸ் யுவர் செல்ஃப். உன்னை போல் பிறனை நேசி என்ற திருவிவிலியத்தின் வழியில் கடந்த 120 ஆண்டுகளுக்கு மேலாக ஏழை எளிய மாணவ மாணவியருக்கு கல்வி பணியை செவனே செய்து வரும் ஊரசு கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட அலகுகள் 1, 2 மற்றும் 3 இணைந்து எமது கல்லூரி முதல்வர் முனைவர் நெல்சன் விமலநாதன் அவர்களின் தலைமையில் நடத்தும் கொரோனா போர்க்களம் நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்கள் தேசத்தின் பலம் என்ற தலைப்பில் நடைபெறும் வெபினாருக்கு எங்களோடு இணைந்திருக்கும் நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்கள், மாணவ மாணவிகள், திட்ட அலுவலர்கள் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள் அனைவரையும் மிக குறிப்பாக இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் முனைவர் அமுதா ஆரோக்கியமேர் அவர்களையும் கல்லூரி சார்பாகவும் முதல்வரின் சார்பாகவும் NSS அலகுகள் சார்பாகவும் உங்கள் யாவரையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். டாக்டர் அமுதா மேடம் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி an eminent multi-talented personality presently working as an assistant professor of English Axilium College Vellore. She started her career at Muthurangam Government Arts College Vellore, then moved to Axilium College. Madam has did many MAs to mention few. Hello sir, I'm audible? Hello. Yes sir, yes, sir. Clear sir. Okay. Okay, MA in English, MA in journalism, MA in Tamil, MA Sociology, and also LLB, that is Bachelor of Law, and etc., etc. Madam has received state-level Best NSS Program Officer Award from the Ministry of Sports and Youth Affairs for the year 2012-13. Madam has participated as guest speaker in various international and national conferences, conducted and participated in many youth consultation and development programs in India as well as in abroad, published many papers in reputed journals with high impact factors. Madam's extracurricular activities and responsibilities are quite interesting. Let me highlight few of them. Trainer for police well-being programs, district vice president, science forum, short filmmaker including animation, and woman development trainer, and then social activists and more and more. It is our great privilege and honor to have you as our resource person for our program, madam. Definitely, we think that this program would be more beneficial for our students. On behalf of Oris College, our principal, Dr. Nelson Vimalanathan, on behalf of all the NSS units, I extend a warm welcome to our today's resource person, Dr. Amuda. Welcome you, ma'am. Now I hand over the session to our Dr. Nelson Vimalanathan for his opening remarks. Thank you. Thank you, Caleb, Dr. Caleb. Thank you, sir. Thank you. Hello, Kishore. Sir, your principal's remarks, sir. Carry on, sir. Yeah. Thank you. It's my great pleasure. I wish to welcome our resource person, Dr. Amuda Aarogyamer, Axilium College, Assistant Professor of English, and also the NSS officer. I wish all the participants and thank them, all of you. I think this is the time for COVID-19, the pandemic situation throughout the world. It is necessary to conduct this NSS program, especially the topic is chosen by the resource person, Dr. Amuda. I think this is the very important, essential time to discuss about the COVID-19 situation. All of you know that what is the situation happening in this world, day by day. The people are dying. That's why this program is conducted by our Oris College as a principal and also NSS officer and all my own colleagues, Dr. Caleb Noble Chander, Dr. FC Madam, and all of you to conduct this program today.
I think the resource person, Dr. Amuda Arokya Mary, so when approaching Dr. Inba Elan, so he has arranged for the resource person. First of all, I thank our Dr. Inba Elan, Tamil Department of our college. இன்றைக்கு இந்த தலைப்பு எடுத்தது மிக மிக முக்கியம். ஏன்னு சொன்னால், நம்ம அறிந்தவண்ணம் இன்னைக்கு கொரோனா எப்படி மக்களை பயமுறுத்தி கொண்டிருந்தது சொன்னாலும் கூட, அதிலிருந்து நாம் எப்படி தற்பாத்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் தான் இன்றைக்கு நாம் இந்த டாப்பிக்கை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக இதை பற்றி நாங்கள் விவாதிக்கின்ற போது, இந்த தலைப்பு எப்படி கொடுக்கலாம் என்று நாங்கள் யோசித்த போது, இதற்கு நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்கள் தேசத்தின் பலம் அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்து அதன் மூலமாக விவாதிக்கலாம் என்று நாங்கள் யோசித்த பொழுது இந்த தலைப்பை நாங்கள் சூஸ் பண்ணோம். குறிப்பாக இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நாம் எப்படி நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். ரொம்ப சிம்பிளாக நம்ம சொல்லணும்னு சொன்னால், தம்மை தாமே காத்துக்கொள்ளுதல். அதுதான் இன்னைக்கு ஆஸ் எ என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, யூஆர் அன் ஏஜென்ட் ஆஃப் அவர் சொசைட்டி. யூஆர் எ பர்சன் ஒன் ஹூ பிரிங் நோட்டீஸ் டு தி ஹையர் அத்தாரிட்டி வாட் எவர் த ப்ராப்ளம் ஹேப்பனிங் இன் தி சொசைட்டி. நாம் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்கள் மூலமாக அதை நாம் நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால், அது சீக்கிரத்தில் நம்மளுடைய சமூகத்திற்கு சென்றடையும். ஆகவே தான் இந்த தலைப்பை நாம் தேர்ந்தெடுத்தோம். குறிப்பாக இந்த நாளில் அதை குறித்து விரிவாக பேசுவதற்கு நமக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் அல்லது ரிசோர்ஸ் பர்சன் அவர்கள் அதை குறித்து பேசுவார்கள். என்னுடைய தலைப்பின் மூலமாக, இந்த தலைப்பின் மூலமாக நான் சொல்வது என்னவென்றால், தன்னை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், முகக்கவசங்களை அணிய வேண்டும், மாஸ்க் அல்லது நாம் சானிடைஸ் இவைகள் எல்லாம் நாம் பயன்படுத்துகின்ற போது கண்டிப்பாக அதிலிருந்து நாம் தற்காத்துக் கொள்ளலாம். நாம் தனிமைப்படுத்திக் கொண்டு வீட்டில் இருந்து மற்றவர்களோடு நாம் பேசுகின்ற போது மாஸ்க் அணிவது, அல்லது வேறு இடங்களுக்கு செல்கின்ற போது நாம் அந்த சோஷியல் டிஸ்டன்சிங் என்று சொல்கின்ற வார்த்தையில் அதை நாம் கடைபிடிப்பது, இவைகள் எல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும். அது குறிப்பாக மாணவர்கள் அதை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். வெளியில் சுற்றக்கூடாது. அதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய சூழ்நிலை. அதுவும் இந்த ஜூலை மாதத்தில் மிக அதிகமாக இருக்கும் என்று நாம் செய்திகளில் நாம் கேட்கின்றோம். நம்முடைய அரசு கூட அது குறித்து விரிவான விழிப்புணர்வுகளை அப்பப்போது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்றைய நாளில் இப்படிப்பட்ட விவாதங்கள் நடைபெறுவது சால சிறந்தது என்றே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக மாணவர்களுக்கு, இளம் வயது மாணவர்களுக்கு இது மிகவும் உபயோகமாக இருக்கும். அது எந்த வயதையும் விட்டு வைப்பதில்லை. ஒருவேளை நான் யங்ஸ்டர்ஸ் அல்லது நான் ஒன்று வராது என்று நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. தம்மைத்தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழல்களை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கைகளை அவ்வப்போது கழுவ வேண்டும். சிம்பிளாக நாம் சொல்வது, இன்றைய கிராமப்புறங்களில் சொல்வார்கள், எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு குடிங்க, அல்லது ஹாட் வாட்டர் குடிக்க வேண்டாம், ஒருவேளை நாம் கைகளை அவ்வப்போது சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், ஏதேனும் ஒரு சோப்பு என்று சொல்கிறார்கள், சோப்பு நாம் போட்டு கை கழிக்க வேண்டும். அதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய சூழல். நீங்கள் உங்கள் இருப்பிடங்களில் அல்லது நீங்கள் இருக்கின்ற உங்கள் இல்லங்களில சுற்றுப்புறங்களில் இதை நீங்கள் அஸ் ஏஜென்ட்னு சொன்ன நான், நீங்கள் ஒரு சமூகத்தினுடைய தூதுவர்கள் அல்லது முகவர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தும் போது, தன்னை உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்கின்ற போது கண்டிப்பாக சமூக மக்கள் அதை கேட்பார்கள் என்று என்னுடைய எண்ணத்தில் அது தோன்றியது. அதுக்காக நான் இப்போது அதை உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கின்றேன். ஆன் பிகாப் ஆஃப் தி காலேஜ் கம்யூனிட்டி அண்ட் ஆல்சோ ஆஸ் மை ஓன் பிகாப், ஐ ஒன்ஸ் அகேன் ஐ விஷ் யூ அவர் சீஃப் கெஸ்ட் and I thank them all the participants this event of a webinar program, and I also thank our Dr. Kishore, he is my colleagues and also he is my department. Endha soonililum endha program nadandhalum kallurigalile
டாக்டர் கிஷோர் அவர்கள் இதுல தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு எந்த நேரத்தில் கேட்டாலும் எனக்கு ஒரு சில இந்த வெபினார் ப்ரோக்ராம்ல நான் எப்படி செய்ய வேண்டும் என்பதை நான் அவர்கள் கேட்டு இதை நீங்கள் ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது அவர் மனம் முழுந்து அதை ஏற்றுக்கொண்டார். நாட் ஓன்லி திஸ் ப்ரோக்ராம், ஆல் த ப்ரோக்ராம் வாட் எவர் த ப்ரோக்ராம் இஸ் கண்டக்டிங் இன் தி அவர் காலேஜ் இஸ் ஆக்டிவ் டு டூ திஸ் ஆல் த ப்ரோக்ராம்ஸ் இன் அவர் காலேஜ். தி ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு டாக்டர் கிஷோர் அண்ட் எஸ்பெஷலி டாக்டர் இன்பயிலன் சார் அண்ட் ஆல்சோ த கார்த்திக் எஸ்பெஷலி ஆன் பிகாஃப் ஆஃப் தி ஆர்கனைசிங் கமிட்டி டாக்டர் காலேப் நோபல் சந்தர் யூனிட் டூ டாக்டர் எஃப்சி சுவாலஜி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அவர் காலேஜ் ஷீ இஸ் ஆல்சோ என்எஸ்எஸ் ஆஃபீஸர் அண்ட் ஆல் தி காலேஜ் கம்யூனிட்டி ஐ ஒன்ஸ் அகேன் ஐ கங்க்ராச்சுலேட் அண்ட் ஐ அப்ரிஷியேட் அவர் ஆல் த ப்ரோக்ராம்ஸ் கண்டக்டட் பை தி ஊரிஸ் காலேஜ் எஸ்பெஷலி டாக்டர் கிஷோர் அண்ட் ஒன்ஸ் அகேன் ஐ தேங்க் ஆல் ஆஃப் யூ டு பார்ட்டிசிபேட் இன் திஸ் வெபினார் ப்ரோக்ராம். Thank you. I hand over the session to our special guest, Dr. Amuda Arakemir. Thank you. Thank you, sir. Ma'am, it's over to you, ma'am. Thank you. Yes. You can start presenting, sir. Before to start my presentation, I just want to thank Hoods College, the principal, the NSS unit, for giving me this excellent chance of meeting the lovely NSS volunteers. என்எஸ்எஸ் என்பது நாட்டுநல பணித்திட்டம் என்பது ஒரு மாணவர்களை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள்கிற ஒரு அமைப்பா இருக்கிறது. தொடர்ச்சியாக என்னை நான் ஒரு பேராசிரியராக அடையாளம் கண்டதை தாண்டியும் என்எஸ்எஸ் அலுவலராக பல இடங்களில் அடையாளம் கண்டிருக்கிறேன். அந்த அடையாளத்தை ஊரிஸ் கல்லூரியும் உறுதி செய்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்வினை தொடங்குவதற்கு முன்னால் இந்த பிரசன்டேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி I sincerely wanted to thank the principal, Dr. Nelson sir. It's a rare combination, I have to tell you. பொதுவாக பிரின்சிபலா இருக்கக்கூடியவர்கள் என்எஸ்எஸ் ப்ரோக்ராம் ஆபீசராக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. So I could see that sir, நம்முடைய ஊரிஸ் கல்லூரியின் பிரின்சிபலுக்கு எவ்வளவு அளவுக்கு இந்த என்எஸ்எஸ் மீது பற்றுறுதி இருந்தால், எவ்வளவு அளவுக்கு ஆர்வம் இருந்திருந்தால் என்எஸ்எஸ்ஸையும் சேர்த்து நம்முடைய அந்த பிரின்சிபல்ஷிப்பையும் பாக்குறதுன்றது இட்ஸ் அன் அமேசிங் அண்ட் எக்ஸலன்ட் ஜாப் சார். சோ ஹேட்ஸ் ஆஃப் ஃபார் வாட் யூ ஹவ் பீன் அண்ட் ஐ அம் சோ ப்ரவுட் தட் ஒன் ஆஃப் த என்எஸ்எஸ் ப்ரோக்ராம் ஆஃபீசர்ஸ் இஸ் ஆக்சுவலி ஹெட்டிங் த காலேஜ். இட்ஸ் இட்ஸ் யூ ஆர் சச் அ ரோல் மாடல் டு ஆல் ஆஃப் அஸ் சார். தேங்க்யூ சோ மச் ஃபார் பீங் ஆன் தட். தேங்க்யூ. அதே போன்று என்எஸ்எஸ் அலகில் இருக்கக்கூடிய என்னுடைய தோழமைகள் அனைவருக்கும் குறிப்பாக டாக்டர் கேலிப் அண்ட் டாக்டர் எஃப்சி அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு என்னை அறிமுகப்படுத்திய என்னுடைய அன்பு சகோதரர் டாக்டர் இன்பயில் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இதனை ஒருங்கிணைத்து ஏற்பாடுகள் செய்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய சகோதரர் நம்முடைய டாக்டர் கிஷோர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஓவர் டு த பிரசன்டேஷன் சார். நம்ம பிரசன்டேஷனுக்குள்ளார போலாம். Yeah, I can see my person. Yes, ma'am. Yeah, you can go ahead. Oh, thank you. Thanks a lot, sir. Yeah, thank you, ma'am. Okay, shall we move on to the next slide, sir? Yes, ma'am. Okay. So, naan aarambithathu pola National Service Scheme. Idhu oru mandira sol appdi namma sollalam. Because service abindra in the vaarthai எல்லாருக்கும் சுலபமா கொடுத்துருது. இது ஒரு மதிப்பு மிகுந்த மேன்மை பொருந்திய வார்த்தையா பாக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்லைன்னா ஐஎஃப்எஸ் என்று நம்மளுடைய ஹையர் ஆர்டர் அத்தாரிட்டிஸ் ஒரு மிகப்பெரிய யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிச்சுட்டு இன்று தலைமை ஏற்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியருக்கோ இல்ல காவல்துறையினருக்கோ வழங்கக்கூடிய ஒரு சர்வீஸ் அப்படின்ற வார்த்தையை என்எஸ்எஸ்க்கு கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்ப நம்ம மற்ற இடத்துல எல்சிசி இருக்கலாம் இல்ல யூத் ரெட் கிராஸ் இருக்கலாம் வேற பல சென்ட்ரல் கவர்மெண்ட் அதாவது மாநில அரசாங்கமோ இல்ல மத்திய அரசாங்கமோ ஏற்படுத்திய திட்டத்தில கூட இளைஞர்கள் எங்கே உட்படுத்தப்பட்டார்களோ அந்த இடத்துல சர்வீஸ் என்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தல.
வேற யாருக்குமே கூட இந்த சர்வீஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படாது. அப்படின்னா இந்த சர்வீஸ் என்ற வார்த்தை ஐஏஎஸ் அதிகாரிகளை அடுத்து, ஐபிஎஸ் அதிகாரிகளை அடுத்து, ஐஎஃப்எஸ் அதிகாரிகளை அடுத்து என்எஸ்எஸ்க்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய சக்தியாக, உந்துதலாக, நான் சொன்னது போல மந்திர சக்தியாக பாக்குறோம். அப்ப என்எஸ்எஸ்ன்றது எவ்வளவு ஒரு மேன்மை பொருந்திய விஷயம் நீங்க பாத்துக்கலாம். சோ சர்வீஸ் இஸ் எ கீ வேர்ட் ஃபார் என்எஸ்எஸ் என்று சொன்னால் அது மிகையாகாது. நெக்ஸ்ட் ஸ்லைட் சார். ஓகே, உங்கள் மத்தியில நான் வந்து பல விஷயங்களை காணும் போது ரொம்ப சுருக்கமாக ஒரு சின்ன பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் என்எஸ்எஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நாம இங்க இருக்கக்கூடிய என்எஸ்எஸ்ன்றது ரொம்ப சுலபமாக நம்முடைய கல்வி திட்டத்துல வந்து அது அரசாங்கம் வழங்கக்கூடிய ஒரு திட்டமாக நம்ம செயல் வடிவத்துல வந்துடல. அடுத்த ஸ்லைட். இப்ப நீங்க அடுத்த ஸ்லைட்ல பாக்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல நான் ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்எஸ்எஸ்க்கும் ஊரிசு கல்லூரிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, என்எஸ்எஸ் அழகு வச்சிருக்கிறோம், நம்ம என்எஸ்எஸ் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறோம் அப்படின்றத தாண்டி என்எஸ்எஸ் விதைக்கப்பட்டதற்கும் ஊரிசு கல்லூரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு நான் ஒரு ஒரு க்ளூ கொடுக்குறேன். அப்படின்னா அது யாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது திருமிகு டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களா. கட்டாயமாக ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் ஊரிசு கல்லூரிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அப்படி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் ஊரிசு கல்லூரிக்கும் தொடர்பு இருக்குமேயானால் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் என்எஸ்எஸ்க்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஏன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் இல்லை என்றால் என்எஸ்எஸ் இல்லை. ஏன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் என்எஸ்எஸ்ஐ நம்முடைய பாலிசிக்குள்ளார, கல்வி கொள்கைக்குள்ளார, கல்வி திட்டத்திற்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்ற கருத்தினை முன்மொழிந்தார். நமக்கே தெரியும், ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய தேசத்தின் இரண்டாவது துணை ஜனாதிபதியாகவும் அடுத்து இரண்டாவது ஜனாதிபதியாகவும் இருந்த காலகட்டத்துல அவர் ஒரு மிகப்பெரிய கல்வியாளராக செயல்பட்டிருக்கிறார். அந்த கல்வியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய முதல் சேர்மனாகவும் நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் இருந்திருக்கிறார். அந்த பெருமையை நாமும் கொஞ்சம் பங்கிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஊர்லயோ நம்ம கல்லூரியில அவர் படிச்சாரு அப்படின்ற பெருமை என்னைக்குமே நம்ம சொல்லி சொல்லி சாகித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அது ஒரு ஒரு தன்மையாக இருக்கிறது. அப்போ எங்க இருந்து இது ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. இந்த என்எஸ்எஸ் திட்டம் எப்படி நமக்குள்ள வந்து நாம இப்ப இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு போது, முதல்ல ஒரு ஆல் இண்டியா நேஷனல் எஜுகேஷனல் கான்பரன்ஸ் வர்தா என்ற இடத்துல போடுறாங்க. அப்ப டாக்டர் ஜாகிர் ஹுசேன் 1937 ஒரு திட்டங்கள் கொண்டு வராங்க. வொகேஷனல் ட்ரைனிங் வெறும் கல்வி சார்ந்த விஷயமாக இல்லாமல் கல்வியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வர்தா ஸ்கீமுக்கு, இந்த வர்தா கான்பரன்ஸுக்கு தலைமை வகிப்பவர் மகாத்மா காந்தி அவர்களாக இருக்கிறார். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏறக்குறைய 1953 என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூனிவர்சிட்டி எஜுகேஷனல் கமிஷனருடைய கமிஷனோட தலைவராக இருக்கிறார். அந்த கமிஷன்ல இருந்து தான் நமக்கு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வருது. அப்ப அவர் வந்து ரொம்ப தீர்க்கமாக இந்த மாதிரி சேவையோடு மக்கள் பணியில, சேவை பணியில, குறிப்பாக நம்முடைய ரூரல் பகுதியில கிராமங்கள்ல நம்முடைய இளைஞர்கள் சேவை செய்யணும்ன்றத ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறார். அதனை தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்கும்போது நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1958 எல்லா கல்லூரிகளுக்கும் இதை ஒரு கடிதமாக எழுதி கல்லூரி மாணவர்களை கலப்பணியில், சமூக பணியில், கிராமங்களுக்கு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்துற பணியில நம்ம ஈடுபடுத்தணும். சோ கல்வி என்பது வெறும் வகுப்பறை கூட இல்லாமல் அது கலப்பணியாக, சமூக பணியாக மாறணும்னு கல்லூரிகளுக்கு எழுதுறாரு. அப்போ ஒரு தேஷ்முக் கமிட்டி ஆரம்பிக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய யூனியன் எஜுகேஷனல் மினிஸ்டரோட. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அடுத்து அவருடைய நிலைப்பாடை நம்முடைய சயாதீன் அப்படின்ற நம்முடைய எஜுகேஷனல் அண்டர் செக்ரட்டரி கிட்ட அது வழங்கப்படுகிறது. அவர் அதை தொகுத்து ஒரு அழகான ஒரு அறிக்கையாக, அந்த அறிக்கையின் பேரே நம்ம பார்த்தோம், நேஷனல் சர்வீஸ் ஃபார் யூத் அப்படின்றது 1960 கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில கோத்தாரி கமிஷனுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பல வரைமுறைகளையும் பல ஆலோசனைகளையும் வழங்குகிறார்கள். அதை தொடர்ந்து 1968 வரக்கூடிய நியூ எஜுகேஷன் பாலிசியில என்எஸ்எஸ் நம்முடைய கல்வி கொள்கைக்குள்ளார ஒரு தீர்க்கமான, இன்று வரை அதை பிரிக்க முடியாத ஒரு இடத்தை பெறுகிறது. அதற்கப்புறமாக 1969 நாம எல்லாம் இப்போ இந்த செப்டம்பர் 24 என்எஸ்எஸ் டேவா நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. அது ஏன் நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்னா, அன்னைக்குதான் அந்த அறிக்கை கொடுக்கப்பட்டு என்எஸ்எஸ் வந்து அன்றைக்குதான் உருவாக்குகிறார்கள். அன்னைக்குதான் என்எஸ்எஸ் இஸ் பீன் லான்ச் ஆன் செப்டம்பர்
24. இப்போ இங்க இருந்து நம்ம கனெக்ஷன் எங்க வரைக்கும் பார்த்தோம் பாருங்க, ராதாகிருஷ்ணன் கிட்ட இருந்து ஊரிஸ் கிட்ட இருந்து வெள்ளூர் கிட்ட இருந்து எப்படியோ கனெக்ஷன் போன மாதிரி, வர்தா கமிஷன்ல இருந்த மகாத்மா காந்தி அங்க ஒரு முன்மொழிகிறார் இல்லையா, அதன் ஞாபகார்த்தமாக காந்தி அவர்களுடைய பை சென்டினரி பர்த்டேவை செலிப்ரேட் பண்ற மாதிரி அந்த அந்த தினத்திலே செப்டம்பர் 24, 1969 நம்முடைய நாட்டு நலப்பணி திட்டம் கால் ஊன்றி வேரூன்றி கல்லூரிகளிலும் குறிப்பாக நம்முடைய பிளஸ் டூ அந்த மாதிரியான பள்ளிகளிலும் விதைக்கப்படுகிறது என்று நாம சொல்லலாம். அடுத்த ஸ்லைட் சார், ஓகே. இப்ப இந்த என்எஸ்எஸ் வந்த பதுக்கு இப்ப நாம எங்க இருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் யூத் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் கீழதான் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். இங்க நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர் அண்ட் ட்ரீ போட்டிருக்கேன். நாம எப்படி செயல்பட்டு இருக்கிறோம்ன்றது நமக்கு ஒரு சின்ன நினைவூட்டுதலுக்காக கண்டினியூஸா நம்ம பார்த்துட்டு இருக்கும் போது, முதல்ல மினிஸ்ட்ரி ஆஃப் யூத் அஃபேர்ஸ் ஜாயின்ட் செக்ரட்டரி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவருடைய ப்ரோக்ராம் அட்வைசர்ஸ் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்க்கும்போது என்எஸ்எஸ் ரீஜினல் சென்டர் இருக்கு. இப்ப நாம சென்னைக்கு இருக்கிற ரீஜினல் சென்டர்ல இருக்கிறோம். அதுக்கப்புறம் வேற நம்ம ஸ்டேட்ஸ்ல அந்த என்எஸ்எஸ் ட்ரைனிங் அந்த டிஓஆர்சி சொல்லக்கூடிய அந்த ட்ரைனிங் சென்டர் இருக்கு. அதுக்கப்புறம் என்எஸ்எஸ் ஸ்டேட் லைசன் ஆபீசர் இருக்கிறாரு. அதை அடுத்து நம்முடைய வைஸ் சான்சலர் மாதிரி துணைவேந்தர்கள் இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் என்எஸ்எஸ் கோஆர்டினேட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய கல்லூரி முதல்வர்கள், பல கல்லூரிகள் ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அஃபிலேட்டட் காலேஜில் இருக்கக்கூடிய பிரின்சிபல்ஸ் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. பிரின்சிபல்ஸ்க்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அழகு, இப்ப நம்ம ஊரிஸ் கல்லூரியில 3 அழகு இருக்கு, அக்சிலியம் கல்லூரியில வந்து 5 அழகு இருக்குன்னா 5 அழகுகள் இருக்கின்றது, 5 யூனிட்ஸ் இருக்கு. அங்க இருக்கிற ப்ரோக்ராம் ஆபீசர்ஸ், ப்ரோக்ராம் ஆபீசர்ஸ் கீழே ரொம்ப ரொம்ப முக்கியமா என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் இருக்கீங்க. இந்த ஸ்ட்ரக்சரை பார்க்கும் போதே தெரியுது யாரு இந்த என்எஸ்எஸ் தாங்கிட்டு இருக்கிறாங்க. ஊரிஸ் த பவுண்டேஷன் ஆஃப் என்எஸ்எஸ் அப்படின்னு சொன்னா கட்டாயமாக நாட்டு நல பணி திட்டர்கள் தான், தொண்டர்கள் தான் இந்த என்எஸ்எஸ் உடைய பவுண்டேஷனா இருக்கீங்க. சோ யூ ஆர் த பவுண்டேஷன், உங்களுடைய பேஸ் அதை பார்க்கும் போது நமக்கு இருக்கு. இப்ப வடிவேல் சொன்ன மாதிரி அதோட பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்கினா என்எஸ்எஸ் என்ன ஆயிடும், ஆட்டங்கன்றோம். அப்போ நீங்கள் பலமாக இருந்தால் மட்டும்தான் என்எஸ்எஸ்ஐ நாம செல்வியாக செய்ய முடியும் அப்படின்ற கருத்தோட 2-3 தகவல் என்எஸ்எஸ்ஐ ஒட்டி அதுக்கப்புறம் நம்ம கருத்துக்குள்ள வந்துடலாம். அடுத்த ஸ்லைட் நம்ம பார்க்கும்போது இங்க பாத்தீங்கன்னா நம்ம என்எஸ்எஸ் சிம்பிள் அதாவது லோகோ எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கொனார்க் கோல்ட் இருக்கக்கூடிய அந்த சன் சாரியட்ல இருக்கக்கூடிய டெம்பிள், அதாவது அது ஒடிசால இருக்கக்கூடிய அந்த டெம்பிள்ல இருக்கக்கூடிய ஒரு கால சக்கரம். அது ஏன் சக்கரமா வச்சிருக்காங்கன்னா, கால சுழற்சியை நமக்கு அறிவுறுத்துறதுக்காக சக்கரமா இருக்காங்க. எப்படி சக்கரம் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி நாட்டு நல பணி திட்டத்துடைய செயல்பாடுகளும் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ப்ளூவும் நீலமும் சிவப்புமாக இருக்கு அப்படின்னும் போது, நீலம் இந்த உலகளாவிய காஸ்மாஸ் இந்த யூனிவர்ஸை குறிப்பதாகவும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவப்பு வீரமும் எழுச்சியும் சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் துணிவும் கொண்ட யூத் இளைஞர்களாகவும் இருப்பதனாலதான் அது நீலமும் சிவப்புமாக இந்த என்எஸ்எஸ் லோகோ வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது சார், இப்ப இங்க நம்ம பார்க்க போறது என்எஸ்எஸ் மோட்டோ. நம்முடைய டாக்டர் காலிப் அவர்கள் ஆரம்பிக்கும் போதே நாட் மீ பட் யூ அப்படின்னு ஆரம்பிச்சார் இல்லையா. இன்னைக்கு நிறைய கோஇன்சிடென்ஸ் நாம பார்க்கும் போது, நிறைய கோஇன்சிடென்ட்ஸ் சொன்ன மாதிரி ஊரிஸுக்கு ராதாகிருஷ்ணனுக்கு என்எஸ்எஸ்க்குமான உறவு, அதுக்கப்புறம் இந்த நாட் மீ பட் யூ இன்னைக்கு சொல்லும் போது இதை யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், நான் அல்ல நீ அப்படின்ற தாரக மந்திரத்தை கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய விவேகானந்தர் அவர்கள். அதைதான் நாம வந்து நம்முடைய வேத வாக்காக எடுத்துட்டு மோட்டோவாக எடுத்து செயல்பட்டு இருக்கோம். இன்னொரு கூடுதல் குறிப்பும் சிறப்பும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்று விவேகானந்தருடைய நினைவு நாள். அந்த நாள்ல அவர் கொடுத்த இந்த நாட் மீ பட் யூ அப்படின்றதோட நாம் செயல்பட துவங்குகிறோம் அப்படின்றது உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்க முடியுது. இப்ப நாட் மீ பட் யூ, நான் அல்ல நீ என்பது மட்டும்தான் என்எஸ்எஸ் வாலண்டியரைய இல்ல என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் நம்ம சொல்றோம், இந்த தன்னார்வ தொண்டினை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு தாரகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்தது சார், நெக்ஸ்ட் ஸ்லைட் சார். ஓகே, இந்த இந்த தாரக மந்திரம் சொன்ன இல்லையா, இது இது மட்டும்தான் நம்ம என்எஸ்எஸ் முன்னோக்கி செலுத்துறது. நான் இல்லடா எல்லாம் நீ உனக்காக உங்க சமூகத்திற்காக அப்படின்னு அர்ப்பணித்து செயல்படக்கூடிய இளைஞர் கூட்டம், இளைஞர் பட்டாளம் அதை முன்னிறுத்தி செய்யுது. இன்னைக்கு கொரோனா டைம்ல மட்டும் நம்முடைய இளைஞர்கள் நம்மோட இல்லை, பல காலங்கள்ல இளைஞர்கள் நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஏன்னா என்எஸ்எஸ் எப்பவுமே ஒரு டிசாஸ்டர் டைம்லயோ, ஒரு கிரைசிஸ்லயோ, ஒரு பேரிடர் காலத்திலயோ ஒரு பெரிய பலமாக இருந்திருக்கிறது.
1969ல என்எஸ்எஸ் வந்து இன்ஸ்டால் பண்றாங்க, ஆரம்பிக்கிறாங்க. அது துவங்கி அடுத்த ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளேயே பாருங்க, 1971ல ரெஃப்யூஜி ரிலீஃப் ஒர்க்ல ஏற குறைய மிகப்பெரிய அளவுல வந்து யாரு பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா என்எஸ்எஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அந்த ஆண்டு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எதிராக போர் நடக்கிறது, பங்களாதேஷ் பிரிக்கப்படுகிறது. அதாவது பங்களாதேஷ்ல இருந்து நிறைய ரெஃப்யூஜிஸ் வந்து இந்தியாவுக்கு வராங்க, அவங்கள மேனேஜ் பண்றதுக்கோ எது பண்றதுக்கோ ஆட்கள் இல்லை. அப்ப யாரு வந்து களத்துல இறங்கி வேலை செய்யறாங்கன்னா இந்த வாரியர்ஸ் யாருன்னு பார்க்கும்போது அட்மினிஸ்ட்ரேட்டர், போலீஸ் மூணாவது அடுக்கல நிக்கக்கூடியவங்க நம்ம ஆளுங்க தான், நம்ம என்எஸ்எஸ் தொண்டர்கள் தான் அங்க நின்று அந்த தளப்பணியை செய்திருக்கிறார்கள். அடுத்து அதே மாதிரி 1973 நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய பஞ்சம் நாட்டை அச்சுறுத்துகிற பொழுது அப்பவும் நமக்கு தாய் கொடுத்தது இந்த தேசத்தின் பலமாக இருந்தது யாரு அப்படின்னு பாக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய நாட்டு நலப்பணித்திட்ட தொண்டர்கள் தான். நம்ம வரலாறை நாம திருப்பி பாக்குறது இல்லை, எவ்வளோ ஒரு பெரிய பின்புலத்தோட ஒரு நீண்ட நிறைய வரலாறோட ஏறக்குறைய 40-42 வருடங்களை தாண்டி நம்ம பயணத்தை இருக்கோம் அப்படின்னு பார்த்தா 1973 பெரிய பஞ்சம், ஒண்ணும் பண்ண முடியல. அப்ப யாரு மிச்சம் இருக்கிறா இந்த நாட்டை காப்பாற்றுவதற்குன்னு கேட்டீங்கன்னா மீண்டும் இளைஞர்கள் கிட்டதான் அது போகுது, குறிப்பாக நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்கள் கிட்ட அது போகுது. ஏறக்குரிய 747 கேம்புகளை உருவாக்கி அங்க 60,000 மேற்பட்ட இளைஞர்கள் அந்த பணியில மிக சிறப்பாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது வரலாறு. அருமையானவர்களே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது இது நிறைய சொல்லலாம், அது மட்டும் இல்ல. இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது நம்மளே வந்து 2 ஆண்டுகள்லயே பார்த்துட்டோம், கஜா புயலை பார்த்துட்டோம், சென்னை வெள்ளத்தை பார்த்துட்டோம் இல்லையா, பல புயல்கள் பல இடர்களை பார்த்துட்டோம். அந்த இடத்துக்கு எல்லாம் உடனே போனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆளுங்க தான், நம்ம என்எஸ்எஸ் தான் போறோம். இன்னைக்கு ஏதோ ஒரு திட்டத்தை அரசாங்கம் கையில் எடுக்குதுன்னா அதை கொண்டு போற உத்தேகம் யாருக்கிட்ட இருக்குதுன்னா என்எஸ்எஸ் கிட்டதான் இருக்கு. இன்னைக்கு அதே மாதிரி அரசாங்கம் பல திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு, ஸ்வச் பாரத், டிஜிட்டல் லிட்ரஸி, இந்த எல்லா திட்டங்களையும் முதல்ல கையில் எடுக்கக்கூடியது யாராக இருக்கும் கேட்டீங்கன்னா அது நம்முடைய என்எஸ்எஸ் ஆக மட்டும்தான் இருக்கு. எல்லா இடங்கள்லயும் நீங்க ப்ரொஃபஷனலா ஆயிரலாம், நம்ம ஒரு பிஏ டிகிரி படிச்சுட்டு, பிஎஸ்சி டிகிரி படிச்சுட்டு, இல்ல மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு, ஐ மாஸ்டர் இன் சர்டன் டிகிரிஸ், ப்ரொஃபஷனலா எல்லாராலையும் ஆக முடியும். ஆனா பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு இடம், ஒரு அமைப்பு நமக்கு இருக்குமே ஆனால் அது கட்டாயமாக நம்முடைய நாட்டு நலப்பணி திட்ட அமைப்பாக தான் இருக்கும், அதில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய சக்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அடுத்த ஸ்லைட் சார், இப்ப அடுத்த ஸ்லைட்ல நம்ம இப்ப பார்க்கக்கூடிய ரிலீஃப் ஒர்க், அதை பத்தி ஒரு சின்ன லிஸ்டும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எவ்வளவு எவ்வளவு இடங்கள்ல நம்மளுடைய கல பணியாளர்கள், என்எஸ்எஸ் தோழர்கள், தொண்டர்கள் வேலை செஞ்சாங்க அப்படின்றது. அடுத்து ஒரு சின்ன வீடியோ இருக்கு, இந்த வீடியோவை நீங்க எல்லாரும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அந்த வீடியோ பிளே ஆகுதா அப்படின்றது நம்ம பார்ப்போம். பிளே ஆச்சுன்னா இட்ஸ் வெல் அண்ட் குட் அண்ட் ஃபைன், இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும் பாக்கலாம். நம்ம ஊர்ல என்ன நோய் வந்துக்குதுவா? சர்ணா. என்னதா? சர்ணா நோய். சர்ணா நோயா? அப்படின்னா தெரியுமா உனக்கு? எனக்கு தெரியாது, அது சொல்றாங்க சர்ணான்னு, அதான் நான் சொல்றேன். என்ன நோய் சொன்னா? சர்ணா. சர்ணா ஐயா, இப்போ நோய் வந்ததுல, நோய் பேர் என்னது? கொலையானா. என்னண்ணா? கொலையானா. அந்த நோய் பார்த்து என்ன பண்ணும்? வேப்பல மஞ்சள் எல்லாம் அடிக்கணும். அடிக்கணும். யாருக்கு அடிக்கணும்? பல்லா இருக்கும் தெருவுல ரோட்ல. அப்படி வச்சா போயிடும். அது நோய் பேர் என்னது? கொல்யாணா. கொல்யாணாவா? சொல்ல. வணக்கம், எங்க பேர நாதன். போலீஸ் சொல்றாரு குருகுரா வந்துக்குதான், பரிசையில் எங்கி சுத்தக்கூடாதான், வீட்லயே இருக்கணுமா, அந்த நோய் வந்தா செத்துருமா, நம்ம பத்திரமா வீட்டே இருங்க. எங்களை விட ரொம்ப அப்டேட் இருக்கிறது நீங்கதான், நிறைய இந்த டிக்டாக் சார்ந்த விஷயங்கள்லாம் வரும். இந்த அடுத்த ஸ்லைட் தான் அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இது எங்க மாணவர்கள் தயார் பண்ணது, ஒரு என்எஸ்எஸ் தொண்டர் தயார் பண்ண ஒரு. அது எப்படின்னா, ஒரு பார்வையை நம்ம பார்க்கிறோம் இல்ல, பொதுப்படியான ஒரு பார்வையை பார்க்கிறோம் இல்லையா. ஒருத்தர் குருமான்றாங்க அந்த நோய, ஒருத்தர் கொலையானா அப்படின்றாங்க, ஒருத்தர் வந்து சொர்ணா அப்படின்றாங்க. இவங்க எல்லாம் படிக்காத பாமர மக்கள், இதை ஒரு சாரார் நின்று கேலி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், மனதார சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுல ரொம்ப அற்புதமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய மாணவி ஒருத்தி, ஒரு ஸ்டூடெண்ட், என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட், நம்ம இந்த மாதிரி ஒரு
லே அவுட் டிசைன் தான் பண்ண சொன்னோம், கொரோனா பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்த சொன்னோம். அப்ப இந்த பிக்சரை போட்டு அவ சொல்றா, அவங்க இக்னரண்டா இருக்கலாம் இல்லிட்ரேட்டா இருக்கலாம், ஆனா அவங்களுடைய சோல் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கு பாருங்க, சமூகத்தை நேசிக்கிற ஒரு விஷயம். இந்த படிக்காத பாமரனை, நீ படிச்ச அவனை கிண்டல் பண்ண தேவையில்லை, நீ எல்லாம் உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்க, ஆனா குருமா வந்துருக்குன்னு சொன்ன அந்த அக்கா தான் ரோட்ல நின்று வேலை பாக்குது, ஷீ இஸ் த ஹெல்த் ஒர்க்கர் தேர் அப்படின்னு தன்னை பொறுத்து, அதாவது அந்த சமூகத்தோட தன்னை இருத்தி பாக்குற விஷயம் இருக்கு இல்லையா, இந்த கடைநிலை மக்களோட இருத்தி பாக்குற விஷயம் இருக்கு இல்லையா, அது நாட்டு நல குழுக்க தொண்டர்களுக்கு உரித்தான ஒரு மிகப்பெரிய பண்பா பாக்கும். சோ வென் யூ வாண்ட் டு பி எ வாலண்டியர், யூ மஸ்ட் ஹேவ் அன் எம்பதி டுவர்ட்ஸ் த சொசைட்டி. அந்த எம்பதி எங்க இருக்கிறதோ அங்கதான் உங்களுடைய வாலண்டியர் லிஸ்ட் உருவாக்க முடியும். ரெண்டாவது, நான் பெரிய ஆளு, நாட் மீ பட் யூ. நீ சாதாரணமாலா இருந்த கூட நீ செய்யற விஷயம் இருக்கு பத்தியா, அது ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் கிண்டல் பண்ண ஒரு பதிவை எடுத்து போட்டு, இந்த அக்காவை கிண்டல் பண்றதுக்கு முன்னாடி இந்த அக்கா பண்ற வேலையை பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு தகவல் இருக்கு இல்லையா. இங்க என்னோட திவ்யஸ்ரீ அப்படின்ற ஒரு மாணவி எனக்கு பண்ணி கொடுத்து போது உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுதான் நாட்டு நல பள்ளி திட்டத்துடைய தொண்டர்களுடைய இயல்பாக இருக்க வேண்டும், கேரக்டரைசேஷனாக இருக்க வேண்டும் என்பதுல மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி. இப்ப இதை தொடர்ந்து நாம சில அடுத்த ஸ்லைட் நம்ம போலாம் சார். அடுத்த ஸ்லைட்ல பார்க்கக்கூடியது, எத்தனை பேர் எத்தனை இந்த தேசத்தின் பலன் சொல்லிட்டேன் இல்லையா, இப்ப தேசத்துடைய பலத்துல யார் யாரெல்லாம் இந்த கலப்பணியில ஈடுபட்டு இருக்காங்க, என்னென்ன மாதிரிலாம் ஈடுபட்டு இருக்காங்கன்ற ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டீட்டெயில் உங்களோட பகிர்ந்துக்கலாம் நான் சொல்லிருக்கேன். அதுல பாருங்க, கேரளா, அசாம், பூனே, மும்பை, தமிழ்நாட்டுக்கு அடுத்து வருவோம் நம்போ. இந்த கேரளாவில ஏறக்குறைய 500,000 ரீயூசபிள் மாஸ்க NSS வாலண்டியர்ஸ் மட்டுமே தயார் பண்ணிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய எல்லா வாலண்டியர்ஸும் நான் பத்து பத்து செய்யறேன் வீட்டுல இருந்து செய்யறேன் அப்படின்னு அதுவும் ரீயூசபிள் மாஸ்க தயார் பண்ணி அதை கொடுத்துருக்குறாங்க. கிராம பகுதியில கம்யூனிட்டி கிச்சன் நிறைய இருக்கு இல்லையா, அதுவும் சொல்ல போனா இந்த மைக்ரன்ஸ் இருக்காங்க. நம்ம மைக்ரன்ஸோடைய நிலைமையை பார்க்கும் போது இன்னைக்கு அப்படியே நெஞ்சு பதை பதைக்குது இல்ல, நாம என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறோம் இல்லையா. ஆனா ஒரு நாட்டு நல பணி திட்ட தொண்டரா என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது ஏதோ ஒரு வழி இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு கட்டமைப்பும் அமைப்பும் இருக்கிறது. அதுல குறிப்பாக மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ்க்காக தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்காக தான் இந்த கம்யூனிட்டி கிச்சனை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நடந்து போறாங்க, இந்த நிலம் எல்லாம் ரத்தமா இருக்கு. இதை பார்க்கும் போது மனசு பதறுது. எங்கேயோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல செத்து போன அம்மா செத்து போச்சுன்னு தெரியாம ஒரு குழந்தை தட்டி எழுப்புது இல்லையா. இன்னொரு சாதாரண சின்ன பொண்ணு சைக்கிளை பிரிச்சுக்கிட்டு அவங்க அப்பா 1,000 கிலோமீட்டர் கூட்டு போகுது. இது தேசத்தை நடந்தே கடக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியம் இல்ல, நிலமெல்லாம் ரத்தம் அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. அப்படியான ஒரு மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் இங்க இருந்து அங்க கடக்கும் போது அது தொற்றோட கடக்குறாங்கன்னு போது அந்தந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு அமைப்பை ஒரு முகாமை அமைத்து அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி கிச்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுல சில இடங்கள்ல பள்ளிக்கூடங்கள்ல இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூட ஆசிரியர்கள், இது வந்து உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு, பள்ளிக்கூட ஆசிரியர்கள் அப்புறம் அங்க இருக்கக்கூடிய நாட்டு நல பணித்திட்ட தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு பாடம் நடத்திய அற்புதமான நிகழ்வை கூட இந்த கொரோனா நேரத்துல நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா கொரோனா குருமானு கிண்டல் பண்ணாம அவங்க சொல்றதுலயே ஒரு அர்த்தம் இருக்குன்னு உள்ள போய் பாக்குறோம் பாத்தியா. நம்ம என்னால என்ன செய்ய முடியும், என்னால உள்ள இருந்து செய்ய முடியுமா, வெளியே போய் செய்ய முடியுமா, என்னை தற்காத்து கொண்டு சமூகத்திற்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் என்ற கேள்விக்கு ஒவ்வொரு நாளும் பதில் சொல்லி கொண்டிருக்கிறது நம்முடைய NSS. அசாம்ல அதே மாதிரிதான், அசாம் எல்லாம் நம்முடைய கட்டமைப்பு மாதிரி இருக்காது, எல்லாம் தூர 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 மலைகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வில்லேஜஸா இருக்கும். அந்த மக்களுக்கு பெரிய அறிவு தெளிவு இருக்கிற வாய்ப்பு கிடையாது இல்லையா. அந்த மாதிரி நார்த் ஈஸ்ட் கண்ட்ரில கூட NSS தொண்டர்கள், NSS மாணவர்கள் தான் களத்துல இறங்கி வீடு வீடா போய் செய்திருக்கிறாங்க. இந்த ரிப்போர்ட் எல்லாமே நம்முடைய பத்திரிகை செய்திகள்ல இருந்து எடுத்த குறிப்பு என்பதை உங்கள் மத்தியில தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். அதே மாதிரி பூனாவில பாத்தீங்கன்னா 60,000 மேற்பட்ட நம்முடைய தொண்டர்கள் டோர் டு டோர் சர்வீஸ்லயும் போலீஸ்க்கு உதவக்கூடிய அந்த நிலையிலுமே இருக்கிறாங்க. அடுத்து மும்பை. மும்பையில ஒண்ணு ஒன்னு பண்றாங்க அப்படின்னா, மும்பை கமிஷனர், அது கமிஷனர் ஆபீஸ் இருக்கு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர், அந்த மும்பை கமிஷனர் ஆபீஸ்லயே வந்து நாட்டு நல பணி திட்ட மாணவர்களை கூப்பிட்டு, இப்ப நமக்கு எல்லாம் வந்து சொன்ன மாதிரி நான் சொன்னேன் எங்களை தாண்டி இப்ப நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், நான் ஆரம்பிக்கும் போது என்ன என்ன அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இதை குடிச்சிட்டு நாங்க அப்புறம் டெக்னாலஜிக்கு வரோம், நீங்க எல்லாம் டிஜிட்டல் நேட்டிவ்ஸ்,
உங்களுக்கு பிறக்கும் போதே கையில செல்போன் இருக்கிற மாதிரி சீக்கிரமா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அப்ப இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல செய்திகள் அனுப்புறதுக்காகவும் கம்ப்யூட்டர்ல சில வேலைகள் செய்வதற்காகவும் நம்முடைய மற்ற தொண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, மும்பை கமிஷனர் அலுவலகத்துல வேலை செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கூடுதல் தகவல். இது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? பரவலா இருக்கிற இடத்துல நம்ம கொடுத்த தலைப்பு தேசத்தின் பலம் அப்படின்னா அது சும்மா ஒண்ணும் சொல்லிடல, கட்டாயமாக தேசத்தின் பலம். இதை இத்தனை இளைஞர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த ஸ்லைடுங்க சார், அடுத்த ஸ்லைடு. இந்த ஸ்லைடை பார்க்கும் போதுதான் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப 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 ஸ்லாகிப்பும் சிலிர்ப்பும் ஏற்பட்டு போச்சு. இவர் வந்து ஒரு NSS தொண்டர், NSS மாணவர். இவர் மும்பையில இருக்கிறாரு, பேர் வந்து உமர் கான். இந்த தம்பிக்கு வந்து விஷுவலி இம்பார்ட், அதாவது அவர் பார்வையற்ற ஒரு இளைஞர். இந்த பார்வையற்ற ஒரு இளைஞர் கூட நான் சொன்னேன் இல்லைங்களா, மாஸ்க் தயாரிச்சு கொடுக்குறாங்க நம்ம தொண்டர்கள் அப்படின்னு, நம்ம வாலண்டியர்ஸ்னு. என்னால முடிந்த அளவுக்கு நான் மாஸ்க் தைத்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவரால் முடிந்த அளவுக்கு ஒரு 15 மாஸ்க்குகளை பார்வையற்ற நிலையிலே தைத்து கொடுத்திருக்கிறார் என்றால் NSS உடைய விதை, வீரியம், பண்பு பாராட்டக்குரியதா இல்லையா அப்படின்றத உங்ககிட்டயே நான் விட்டுருந்தேன். இப்போ அடுத்தடுத்து நாம வந்து இந்த இன்னும் ரெண்டு வீடியோஸ் பார்க்க போறோம். இப்ப தமிழ்நாட்டுக்கு வரும்போது பரவலாக தமிழ்நாட்டுல நான் எல்லா பல்கலைக்கழகத்தையும் எடுத்துக்கல. இப்போ இந்த தகவல் நமக்கு எங்க கிடைத்திருக்கிறதோ அந்த தகவல் அடிப்படையில் உங்ககிட்ட பேசுனா, ஒன்னு தூயநஞ்சை கல்லூரி, அடுத்து எங்க அக்சிலியம் கல்லூரியில என்ன திட்டங்கள் பண்ணோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிட்டு நம்ம தொடர்ச்சியாக இது குறித்து பேசுவோம், கலந்துரையாடலும் நாம வந்து இங்க எடுத்துக்க முயற்சி பண்ணுவோம். சார் அடுத்த வீடியோ சார். எங்கள் மாணவர்கள் எந்த நேரத்திலும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடுவதற்கு ஆர்வமாக, இதன் மூலம் அவர்களுடைய இந்த நாட்டில் திருப்பத்தூர் தூயநஞ்சை கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் தடுப்பு பணிகளுக்காக காவல்துறை அவர்களுக்கு உதவி செய்வதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். போலீஸ்க்கு வந்து செக் போஸ்ட்ல டிராபிக் ரெகுலேட் பண்றது, வெஹிக்கிள் செக் போலீஸ் அசிஸ்ட் பண்றாங்க, பேங்க் மாதிரி இடங்கள்ல கியூ ரெகுலேட் பண்றாங்க. கியூ ரெகுலேஷன் அந்த சோசியல் டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான. இந்த சூழ்நிலையில் சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது ஒன்னு, மாஸ்க் அணிவது இரண்டு. இது ரெண்டு ஒரு கட்டாயமான விஷயமா இருக்கு. இந்த நோய் தொற்று பரவல் தடுப்பு நடவடிக்கைகள் அதுல இவங்களோட பங்கு. என்ன செய்யறாங்க பார்க்க முடியல, பார்க்காத ஒரு சகோதரர் ஒரு தொண்டரே வந்து தெரியும் போது இதை பார்க்க முடியுது நம்மளால, அதான் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த வெளியீடு வந்து நம்முடைய திருப்பத்தூர் காவல் கண்காணிப்பாளருடைய இது பதிவு செய்யப்பட்டு அரசாங்கமே வெளியிட்ட ஒரு வீடியோ பதிவு. சூயநஞ்ச கல்லூரியில ஏறக்குறைய ஒரு 50 தொண்டர்களுக்கிட்ட நம்முடைய காவல்துறைக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் உதவி பண்றாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்ப இது நடந்து போன மாசத்துல அவங்க வந்து களத்துல இருந்தாங்க. இப்ப இந்த மாசத்தை பற்றி கலை விளவரம் நமக்கு தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் லாக்டவுன் டைம்ல இருந்தது இல்லையா, முதல்ல அந்த லாக்டவுன் டைம்ல இந்த 40 days டைம்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்வால்வா இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியும். எந்த நேரத்திலயும் நாம் இளைஞர்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்போம், இவங்களாலதான் அது கெட்டு போச்சு, இவங்களாலதான் இது கெட்டு போச்சு, இவங்களுக்கு எல்லாம் பொறுப்பு கொடுத்தா பாரு அப்படின்வோம். எங்களை மாதிரி கொஞ்சம் பெரிய ஆளுங்க நாங்கெல்லாம் அந்த காலத்துல, நாங்கெல்லாம் அந்த காலத்துல சொல்லிக்கிட்டே இருப்போம், நாங்களும் அந்த காலத்துல என்ன பண்ணோன்றதை தாண்டி நீங்க நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால நிறைய பண்ண முடியும். உங்களை சரியான வழியில வந்து கொண்டு போறதுக்கு இருந்துச்சுன்னா விவேகானந்தர் சொல்ற மாதிரி என்னன்னா, நாட்டு 1000 இளைஞர்களை கொடுங்க தேசத்தை மாற்றி காட்டுறேன் அப்படின்னாரா. இன்னைக்கு 1000 100 இளைஞர்கள் சொன்னார் போல, இன்னைக்கு 100 இல்ல 1000 இளைஞர்கள் தயாரா இருக்கிறாங்க. ஒரு விவேகானந்தர் சரியா இல்லைன்றதுதான் கஷ்டம். அதுவும் விவேகானந்தர் பேர்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி நம்ம இங்க பேச வேண்டியது இல்லை. பொதுவாகவே சொல்றேன், ஒரு ஆனா விவேகானந்தர் இல்லை என்பதற்காக, ஒரு தலைவர் இல்லை என்பதற்காக நான் கோர்ட்டு போகாமல், இளைஞர்களே இளம் பெண்களே, நீங்களே தலைவராகி கொண்டு உங்களை உட்படுத்தி கொண்டு நீங்கள் செல்வதற்கான எல்லா வாய்ப்பும் உங்ககிட்ட இருக்குன்றதுதான் அதெல்லாம் அடையாளமா நம்ம பார்க்கிறோம். அதுல மிக சரியான வழிநடத்துல யார் கொடுக்கறாங்க, எந்த அமைப்பு கொடுக்கும் கல்லூரியில இருக்கும்போது பார்த்தா இந்த நாட்டு நலப்பணி திட்டம் கட்டாயமாக கொடுக்கும். கல்லூரி வாழ்க்கைக்கும் இந்த நாட்டு நலப்பணி திட்ட வாழ்க்கையும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது, அதை நம்ம வந்து மறுக்க முடியாது.
கொஞ்சம் செழுமைப்படுத்திக்கலாம் நம்முடைய நம்முடைய பர்சனாலிட்டியை, நம்முடைய கேரக்டர், இந்த தேசத்தின் மீது நமக்கு இருக்கிற ஆசை, இந்த சமூகத்தின் மீது இருக்கிற நம்முடைய அக்கறையை கட்டாயமாக நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நாட்டு நல பணித்திட்டத்தின் மூலமாக நம்மளால அதை நிறைவேற்ற முடியும். ரெண்டாவது, இந்த கொரோனா ரிலீஃப்ல இப்ப நிறைய பேர் களத்துல இறங்கி பணி புரிஞ்சாங்க. அதுல அக்சிலியம் கல்லூரி செய்த பணி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய சோசியல் மீடியால, பொது தளமான ஜனரஞ்சக மீடியாவில் எங்களுடைய பணிகளை நாங்க தொடரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இப்ப நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, உங்க மத்தியில நம்ம கிட்ட இருக்கிற செல்போனை இது வரைக்கும் எல்லாரும் என்னன்னு யோசிச்சாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நிறைய நேரம் செல்ல உட்காந்து பாத்துட்டு இருந்தோம்னா எப்படி செல்ல உட்காந்து பாத்துட்டு இருப்பாரு, அதை தூக்கி போடு அந்த சனியனை அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இல்ல நிறைய நேரம் மொபைல் எடுக்கிறவங்களை பார்க்கும் போது தப்பு அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு கிளாஸ் நடக்குதாமே, ஏதோ வெபினார் நடக்குதாமே, நீ என்ன போன் எடுத்து பாக்கலையா அப்படின்னு யாரெல்லாம் நம்மளை திட்டுவாங்களோ அவங்களும் சொல்ற அளவுக்கு மாற்றங்கள் ஆயிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கான தொழில்நுட்பத்தை இந்த செல்போனை தவிர்க்க முடியாது. இது நம்முடைய பலமா பலகீனமா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டும் இல்லையா. செல்போனை வைத்துக் கொண்டு நாம என்ன செய்யறோம் அப்படின்றத நம்ம நிச்சயமாக யோசிக்கணும். இப்ப நான் சொல்லுறது போல இது ஆபத்தை உருவாக்குகிற ஒரு கருவியா நம்ம கிட்ட ஆறாவது வரல மாதிரி ஆயிடுச்சு. நிறைய நேரம் இதுக்கு நாம அடிக்ட், இப்போ இன்னமும் நம்ம அதுக்கான அடிக்ஷனுக்குள்ள போயிட்டு இருக்கோம். அடிக்ஷன் எப்படி சொல்றோம் பாருங்க, எப்படி நம்ம நம்ம பகுதியில உடம்புல ஒரு பகுதியா உறுப்பு ஆயிடுச்சு அப்படின்னா, ஏதோ ஒண்ணு கையில செல்போன் இல்லைன்னா குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இவன் ஏதோ விட்டோமே ஏதோ விட்டோமே, கை கழுந்துடுச்சா விரல் கழுந்துடுச்சானா செல்போன் கையில இல்லை. அப்ப ரெண்டாவது இன்னொரு தடவை பார்த்துட்டு இருங்க, நமக்கு நம்ம நல்லாதான் நார்மலா தான் இருக்கும், இது எல்லாருக்குமே இருக்கிற வியாதி தான், மனோவியாதி தான். செல்போன் அடிச்சுட்டு இருக்கிற மாதிரியே ஒரு மன பிரம்மே இருக்கும். எடுத்து எடுத்து கையில வச்சு எடுத்து எடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம அந்த செல்போனை பார்த்துட்டு இருக்கோம், அப்படி ஒரு வியாதி இருக்கும். எல்லா மெசேஜையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், திருப்பியா சும்மாவே சும்மாவே அந்த செல்போனை பேசிட்டு இருக்கோம், ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு வாரியான மனோவியாதி. இன்னொரு அடுத்த வியாதி இருக்கு, அது வந்து செல்ஃப் பிரஷர். நம்ம செல்ஃபின்ற பேர்ல நம்ம பண்ற அமக்கலமும் அட்ராசிட்டியும் இருக்கு. அப்புறம் நிறைய இதெல்லாம் நிறுத்தி இருக்கிறாங்க, இந்த டிக்டாக் மாதிரியான விஷயங்கள்லாம், அதெல்லாம் என்ன மாதிரி எதிர்வினை இருக்கும் சரியா தவறா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கலாம். மீண்டும் நான் இந்த கருத்துக்குள்ள வரும்போது என்னன்னா, இப்ப நாம பயன்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய கைபேசி நமக்கு ஆபத்தா ஆயுதமா அப்படின்னு கேட்கும்போது, அது நம்முடைய பலமா பலகீனமா இருக்கும்போது, அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்துதான் அது ஆபத்தாவதும் ஆயுதமாவதும், அதை பொறுத்துதான் அது பலமாவதும் பலகீனமாவதும். ஒரு சின்ன குறிப்பு சொல்றேன்னா, இப்ப அமெரிக்கால நடந்த ஒரு இனப்படுகொலையாக பார்க்கப்படுகிற ஜார்ஜ் ஃபிளாய்ட், ஒரு கருப்பினர் போலீசாரால் கொல்லப்பட்டார், முட்டி போட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கும் போது எப்பவுமே இருக்கக்கூடிய அந்த சிக்கல் தான் இல்லையா, மாத்தி மாத்தி. இப்போ நான் அப்படிதான ஒரு சம்பவம் நம்ம ஊர்லயும் நடந்தது, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிற தாத்தா குளத்துல நடந்தது. இப்ப அங்க நம்ம ஜார்ஜ் ஃபிளாய்டை பார்க்கும்போது, அந்த இடத்துல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இட்ஸ் இட்ஸ் நேச்சுரல் டெத் அப்படின்னு மாதிரி சொல்ல முயற்சி பண்ணார்கள். ஆனா அது நேச்சுரல் டெத் இல்ல, அது அவருக்கு நடந்த அந்த கொடுமையை ஏறக்குறைய 16-17 வயதே இருக்கக்கூடிய ஒரு சிறுமி தன்னுடைய போன்ல படம் பிடிச்சு காட்டுறதுனால அமெரிக்கா மட்டுமல்ல அந்த மொத்த ஐரோப்பிய கண்டமே ஒரு ஆட்டம் கண்டு எப்படி முட்டி போட்டு அவர் கொல்லப்பட்டாரோ அதே மாதிரி காவல்துறை அனைவரும் வண்டி போட்டு இருக்கிறார்கள். ஆதிக்க சமூகத்தை வண்டி போட வைக்கிற சக்தி நம்ம கையில இருக்கக்கூடிய கைபேசிக்கு இருக்கிறது. அதே நேரத்துல எல்லாத்தையும் படம் பிடிக்கிறேன் அப்படின்றதுக்காக ஒருத்தர் செத்துக்கிட்டு இருக்கான், எப்படி சாவரான்றத நம்ம படம் பிடிச்சிட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்கு, ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல எப்படி ரத்தம் கொட்டுதுன்னு நம்ம படம் பிடிச்சிட்டு இருக்கோம், ஒரு செல்ஃபி எடுத்துட்டு இருக்கோம். இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் இருக்கு, நான் சொன்னேன் இல்லையா, அது ஆபத்தா இல்ல அது வந்து நம்முடைய பலகீனமா ஆயுதமா பலமா என்பதை நாம தான் உருவாக்குறோம். சோ செல்போனை பயன்படுத்தாதீர்கள் என்று சொன்ன நிலை மாதிரி இன்னைக்கு செல்போனை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம வந்துகிட்டு இருக்கோம். அப்ப நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, செல்போனை எப்படி பயன்படுத்துவீங்க, ஹவு டு யூஸ் செல்போன். எனக்கு அது எல்லாம் இருக்க முடியாது, இன்னைக்கு நம்ம வெபினார் பேசிட்டு இருக்கோம், நீங்க எல்லா இடத்துல இருக்கிறீங்க, என்னோட கருத்தை சொல்ல முடியுது. இதைதான் நாங்கள் தாரக மந்திரமாக எடுத்துட்டு என்எஸ்எஸ் கேப் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சோம், கொரோனா அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஆரம்பிச்சு, அந்த வாட்ஸ்அப் குழுவில் எங்களுடைய மாணவர்கள் நீங்க பார்த்த பதிவு மாதிரி அவர்கள் நிறைய துணுக்குகள் எழுத ஆரம்பிச்சாங்க, நிறைய வீடியோ பதிவுகள் போட ஆரம்பிச்சாங்க. மிக குறிப்பாக ஆரோக்கிய சேது ஆப் இன்னைக்கு நம்ம கொண்டு வரணும்னு சொல்லும் போது, அந்த ஆரோக்கிய சேது ஆப் எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணதோட பயன்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவிகள் பதிவு போயிடு, அதை நாங்கள் மொத்த மொத்தமாக எல்லா சோசியல் மீடியாவிலையும் எங்க நாங்கள் இருக்கக்கூடிய எல்லா தளத்திலையும், ஒரு ஃபேஸ்புக்கா இருக்கும், ட்விட்டரா இருக்கும், இல்ல மற்ற வாட்ஸ்அப் குழுக்கள்ல நம்ம அமைச்சோம். இதுக்காக நம்ம என்எஸ்எஸ் கேப் அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவான ஒரு குழுவை அக்சிலியம் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்களால் மட்டுமே சாத்தியப்பட்ட ஒரு விஷயம். இப்ப அதுல நிறைய நிறைய தகவல்களோட புது புது தெளிவோட
ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க, வாலண்டியர்ஸ் வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. என்னால வெளியே வர முடியாது. ஒரு பெண் பங்கருக்கான ஒரு சூழல் நிறைய இருக்கு இல்லையா, நீங்க அனுப்ப மாட்டாங்க. ஆனாலும் ஏதோ செய்யணும் அப்படின்னும் போது சும்மா சும்மா நம்ம ஒண்ணு ஒத்தி ஒன்னையும் பார்க்காம ஸ்வைப் பண்ணி அனுப்புறதுக்கு பதிலாக இதை செய்யலாமே என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இளைஞர்களை இந்த இந்த பதிவை பயன்படுத்தி கொண்டு என்னுடைய பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு சின்ன தகவலை சொல்றோம். நாம இந்த செல்போனை பயன்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்துவது ஒன்று. ரெண்டாவது, தயவு செய்து உங்களுக்கு வரக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு ஃபார்வர்ட் பண்ணாது. அது என்ன ஏது என்று ஒரு தெளிவு பெற்ற பிறகு நீங்க அதை ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா நாமெல்லாம் படித்தவர்கள் அதற்கான அடையாளம். இதை நாம செய்ய தொடங்கிட்டோம்னா நம்மை ஏமாற்றுக் கொள்ளக்கூடிய இந்த கூட்டம் நம்மை ஏமாற்றாது என்ற கருத்தை தெரிவித்து, இப்போ இந்த சோசியல் மீடியாவை இந்த பேண்டமிக் சிச்சுவேஷன்ல நம்ம டெக்னாலஜியும் சோசியல் மீடியாவும் பயன்படுத்தி எப்படி நம்முடைய நாட்டு நடப்பணித்துறை தொண்டர்கள் குறிப்பாக எங்களுடைய கல்லூரி மாணவிகள் பண்ணாங்க அப்படின்றது ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஆஃப் 2 மினிட்ஸ். அதுல அவங்களுடைய பிரசன்டேஷன்ஸ் இருக்கு. நீங்க பாக்குறது 20% ஆன பிரசன்டேஷன் தான். நிறைய வீடியோஸ் நான் அதை காமிக்கல, அதை நீங்க பாக்கலாம். ஏசிகே அப்படின்றது நம்முடைய NSS அக்சிலியம் கல்லூரி செய்த பணியை பதிவு செய்ய இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த ஒரு ரிப்போர்ட்டிங். இதை எல்லா கல்லூரிகளுமே நம்ம செய்யற வேலைகளை பதிவு செய்யணும் அப்படின்றது ஒரு ப்ரோக்ராம் ஆஃபீஸ்ல என்னுடைய சஜஷன். ஆசைப்படுறேன்.
எல்லா பணிகளை தாண்டி என்எஸ்எஸ்ல மிக முக்கியமான பணி அப்படின்னு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரத்த கொடை, குருதி கொடை, பிளட் டொனேஷன் அப்படின்னு பார்ப்போம். இந்த தேசத்தின் பலமாக கருதப்படக்கூடிய நம்முடைய தொண்டர்கள், இல்லைன்னா இன்னும் சொல்ல போனா சுத்தமான ரத்தம் எங்க இருக்கு அப்படின்னு தேடி பார்க்கும்போது அது ஏறக்குறைய இளைஞர்களின் ரத்தமாக இருக்கிறது, அது என்எஸ்எஸ் தொண்டர்களின் ரத்தமாக இருக்கிறது. ஏன்னா இன் டைம் ஆஃப் நீட் ஒரு ரத்தம் வேணும் அப்படின்னு சொல்லும் போது நாம எங்க தேடினாலும் உடனே என்எஸ்எஸ்க்கு போன் பண்ணுங்க, என்எஸ்எஸ் யூனிட்டுக்கு போன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்எஸ்எஸ் யூனிட்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய வாலண்டியர்ஸ் கிட்ட இருந்துதான் நம்ம பிளட் எடுக்கும். ஓகேங்களா? இதுல என்ன அப்படின்னா, நம்ம இளைஞர்களுக்கு ஒரு ஒரு அருமையான ஒரு பண்பு இருக்கு. எதை செஞ்சாலும் அவன் நின்று அந்த இடத்துல ஒரு நன்றிய வாங்கிட்டு போன நினைக்கவே மாட்டான். ஆனா கொஞ்சம் பெரிய ஆளான பிறகு இல்ல, இப்ப நான் கூட ஒரு ஸ்டூடெண்ட பாக்குறவன் செஞ்சுட்டேன் அப்படின்னா, தேங்க்யூ மேம் சொல்லாம போயிட்டா, தேங்க்யூ மேம் சொல்லாம போயிட்டா போற அப்படின்னு எனக்கு தோணும். ஆனா ஒரு பெரிய உதவி செய்வான், தூக்கி கொடுப்பான், போற வழி ஒண்ணு செய்வான், நிறுத்தி கூட மாட்டான். அவனுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது உதவி செஞ்சுட்டோம் அப்படின்னு நின்று அந்த இடத்துல ஆசுவாசப்படுத்திட்டு செய்யக்கூடிய ஆளே கிடையாது. இது நினைக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது, காமராஜர் என்ன பண்ணாரா, ஒரு தடவை தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனாராம். தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிட்டு சுத்தி எல்லாம் பார்த்துட்டு கூட இருக்கிற அவருடைய செக்ரட்டரி கூட்டி, யாரா அந்த கோயில கட்டுறது, யாருப்பா அந்த கோயில கட்டுறது அப்படின்னு கேட்டுனா, அவர் சொன்னா செக்ரட்டரி, ஐயா இதை வந்து நான் ஒரு முதல்வருக்கு இது கூட தெரியலையே, படிக்காதாரு மனசுல நினைச்சு போய் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இல்ல, இது கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழனது ஐயா அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு தெரியுது சார், அது கட்டுனது தெரியுது, இந்த சித்தாளு கொத்தனாரு ஆர்கிடெக்ட் எல்லாம் சொல்லுவீங்கல்ல, அவங்க பேர்லாம் கல்வெட்டுல ஒண்ணுமே காணும், தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது இவரு ராஜராஜ சோழன் தான் மட்டும் போட்டிருக்காங்க எப்படி அப்படின்னு கேட்கும்போது இவர் தலை சொல்லி ஆரம்பிச்சார், ஆமா அதெல்லாம் எங்க தெரியல. அப்பதான் அவர் சொல்றாரு, இவ்வளோ பெரிய கோயிலை கட்டிய ஒரு கொத்தனாரு சித்தாரு மேஸ்திரி இன்ஜினியர் ஆர்கிடெக்ட் அவன் பேரும் இல்ல, ஆனா இந்த கோயில்ல ஒரு டியூப்லைட் ஒரு குழல் விளக்கை போட்டுட்டு அதுக்கு கீழே உபயம்னு போட்டு அவன் பேரை போட்டு பேருக்கு பக்கத்துல ஜாதியை போட்டு கொட்டை கொட்டையா விளம்பரம் படுத்திருக்கானே, இவனை நாம என்ன பண்றது அப்படின்னு காமராஜர் கேட்டார். அப்ப நாம், அதாவது நீங்கள் என்எஸ்எஸ் தொண்டர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அடித்தளமாக ஆணி வேறாக இருந்து செயல்பட்டு கூட எந்த பெரிய உங்களுக்காக வச்சுக்கிறது இல்லை. இந்த இடத்துல நான் ஊரிசு கல்லூரியை பற்றி பதிவு செய்யணும். இந்த பேண்டமிக் டைம்ல கோவிட்ல எல்லா கல்லூரியும் என்னென்னவோ பண்ணாங்க அப்படின்னு போட்டேன் இல்லையா, இதுல ஊரிசு கல்லூரி செய்த மிக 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 பெரிய ஒரு செய்தி தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு திடீர்னு பிளட் தேவைப்பட்டது. இப்ப யார கேட்போம்னு தெரியல, உங்கள் கல்லூரியில் இருக்கக்கூடிய இரண்டு இளைஞர்கள் அந்த பேண்டமிக் சுச்சுவேஷனையும் பொருட்படுத்தாமல் இறங்கி வந்து குருதி கொடை கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்றி இருக்கிறீர்கள். அதுல ஏன் சொன்ன பாத்தீங்கன்னா, கொத்தனாரு அந்த ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் பேரு தெரியல, ஆனா பிரம்மாண்டமாக அந்த தஞ்சை கோயில் தெரிகிறது போல அந்த இரண்டு தொண்டர்கள் யார் என்ற பெயர் எனக்கு தெரியவில்லை, ஆனா அது ஊரிசு கல்லூரியில இருந்துதான் சிஎம்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்றது நிச்சயமாக தெரியும். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலயும். அப்போ அங்க நம்ம அவங்க பேஷண்ட் சொல்றாங்க பிளட் கொடுத்துட்டாங்க அப்படின்னாங்க, யாரு கொடுத்தான்னு கேட்கும்போது ஊரிசு கல்லூரியிலிருந்து ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் போது, நீங்கள் செய்த காரியம் மிக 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 மகத்துவமானது. நம்ம பதிவு செய்ய தவறிடுறோம், அவ்வளவுதான் விஷயம் இல்லையா? இந்த இளைஞர்களை பார்க்கும்போது பூரிப்பாருக்கு, ஒரு டியூப்லைட்டை கொடுத்துட்டு அவன் உபயம்னு போட்டு அவன் பேரையும் ஜாதியும் போட்டுக்காம உதவி செய்துட்டு உங்கள் பேரை கூட தெரியாமல் விட்டு அந்த இரண்டு இளைஞர்களை போல ஊரிசு கல்லூரியில் நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும் இல்லையா? திஸ் இஸ் என்எஸ்எஸ், இதுதான் என்எஸ்எஸ் தொண்டர்கள் என்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பணியை நாம முன்னெடுத்து செய்வோம். இளைஞர்களால முடியாத ஒண்ணுமே கிடையாது, ஒரு இடத்துல நீங்கள் கூடி நின்னா அது கூட்டம், அதை பார்ப்பார்கள், உங்களை பார்த்து அச்சப்படுகிறார்கள், நீங்க என்ன செய்யறீங்கன்றது கேட்கிறாங்க, வேற யாரும் எங்களுக்கு நம்ப வாய்ப்பு இல்லை, உங்களை நம்பித்தான் நாங்கள் இருக்க வேண்டும். ஆகவே இந்த மாற்றத்திற்கு விதையாக நீங்கள் மட்டுமே இருக்கணும் அப்படின்ற என்னுடைய இறுதியான கருத்தாகவும் தாழ்மையான கருத்தாகவும் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, இப்போ நாம இந்த ஒரு குரூஷியலான திருப்பி நமக்கு எத்தனை நாள் இந்த லாக்டவுன் இருக்கும் உள்ள இருக்கும் அப்படின்னு தெரியல, இப்ப நாம முன்னெடுத்து செய்ய வேண்டிய ரெண்டு மூணு காரியங்களை உங்கள் மத்தியில சொல்ல ஆசைப்படுகிறேன். அதுல குறிப்பா நாம என்ன செய்ய முடியும்னா, நம்முடைய முதல்வர் சொன்ன மாதிரி நம்மை நம்ம பாதுகாத்துக்கணும். அதே நேரத்துல இன்னைக்கு இந்த கொரோனாவை நம்ம பார்க்கிற விதம் இருக்கு பாத்தீங்களா, ஒருத்தரை தனிமைப்படுத்தும் போது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சூழல் பார்க்கும் போது ரெண்டு பின்ஷீட்டை போட்டு அவங்களை உள்ள வச்சு அவங்களை மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது உங்கள் பகுதியில நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இளைஞர்களே ஒன்று போடுங்க, உங்க தெருவோ உங்க கிராமமோ உங்க பகுதியோ
என்எஸ்எஸ் தொண்டர்கள் மற்றும் இருக்கக்கூடிய உங்களுடைய இளைஞர்கள் எத்தனையோ நாள் நம்ம வாராவதி மேல உட்காந்து கதை பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள் கலாட்டா பண்ணிருக்கோம். அந்த கலாட்டாவோட சேர்ந்து நம்ம இந்த இந்த இதையும் உங்களால செய்ய முடியும் அப்படின்றது ஒரு பெரிய கருத்து. அங்க ஒன்றிணைங்க. ஒரு ஒரு சின்ன இடத்துல நீங்க வந்து அங்க மானிட்டர் பண்ணுங்க. உங்க உங்க பகுதிக்கு யாரு புதுசா வராங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருங்க. அவங்களை பத்தி ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுங்க. இது உங்க உங்க தெருவா கூட இருக்கலாம், ரெண்டு தெருவா கூட இருக்கலாம். இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே நம்ம அந்த ஒரு ஒரு ஹிஸ்டரியை நம்ம கிரியேட் பண்ண முடியும். எங்க பரவுது அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகள் செய்ய முடியும். ரெண்டாவது, எனக்கு ஒரு ஸ்டிக்மா வளர்ந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தொட்டு உள்ளவர்களை தனிமைப்படுத்துறோம்ன்ற பேர்ல அவங்களை வந்து தனிமை சிறையில தள்ளுறோம். நேபர்ஹுட்ல அதை பற்றி ஒரு விழிப்புணர்வை தருவதற்காக இளைஞர்கள் வந்து ஒன்றுபட்டு சில சில விஷயங்களை செய்யுங்க. ஒருவேளை உங்களால தொலைபேசியில அவங்க அவங்களோட பேச முடியுமானால் அதை பேசுங்க. நேரா போகணுன்ற அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் ஒரு ஒரு பகுதியில அந்த பகுதியை உங்க கைக்குள்ள கொண்டு வந்து நீங்கள் ஒரு பாலமாக அரசாங்கத்திற்கு இருப்பீர்களானால் அது ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா ஊதியம் வாங்காம இல்லையா, எந்தவித உபகாரமும் உபகாரம் கேட்காம வேலை செய்யக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இளைஞர்கள் தான். வேலைக்காக வேலை செய்வேன், சேவைக்காக சேவை செய்வேன், நீ வேற எதையும் செய்ய மாட்டேன். அந்த சேவையை செஞ்சேன்னா நம்ம சீக்கிரமா மீண்டு வந்துடலாம். உனக்காக செய்யி, உன் தெருவுக்காக செய்யி, உன் சமூகத்துக்காக செய்யி. இந்த இந்த மனசு கட்டாயமாக உங்களுக்கு இருக்கிறது எனக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திட்டு இதற்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்கள் தெரு, உங்கள் பகுதி, அதை தேர்ந்தெடுத்து அதை உங்கள் கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்து அதை எப்படி ஒழுங்குபடுத்த முடியும் அப்படின்றத பாத்தீங்கன்னா அது என்னுடைய ஆலோசனையாகவும் என்னுடைய ஒரு சின்ன வேண்டுதலாகவும் உங்கள் மத்தியிலே கொடுத்து தனித்திருந்தாலும் கூட நாம் மனதால் ஒன்றிணைப்போம், இணையத்தால ஒன்றிணைக்கிறோம். உங்கள் சக்தி மகத்தான சக்தி. தயவு செய்து சாதாரண விஷயங்களுக்கு இல்ல மற்ற விஷயங்களுக்கு பலியாகாமல் சுயமாக சிந்தித்து சீறி எழும் நல்ல சிந்தனையாளர்களாக வெளிவர வேண்டும் என்று என்னுடைய ஆசையை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு இறுதியாக ஒரே ஒரு வீடியோ, அதோட நாம இந்த டிஸ்கஷன் முடிக்கிறோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கான செய்தியா நான் சொல்ல விரும்புறேன். सर आपके लिए उस पर कार का इंतजाम किया है सर। ए, चल चल जाके क्या होगा। ऐसी जाने बूंदे आए, जाने कैसा दर्द लाए, सामने क्या है ये तेरे, क्यों रुका है तू बता। कौन तुझको पार लेगा, कौन होगा वो मसीहा, जिसे तू ढूंढता है वो ही है तू, तू वही है। तुझ में तेरा रास्ता है, तुझ में तेरा है सहारा, तू ही तुझको पार लेगा, तू ही है तेरा किनारा। तेरा है सहारा, तू ही तुझको पार लेगा, तू ही है तेरा किनारा। ரொம்ப உத்வேகம் தருகிற ஒரு குறும்படம் இல்லையா, அருமையான குறும்படம்.
இதுதான் நான் என்னுடைய தொண்டர்களுக்கு உரிமையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களையும் என்னுடைய தொண்டர்கள் என்னுடைய இளைஞர்கள் சொல்லக்கூடிய அந்த உரிமையை NSS குடும்பம் ஏற்படுத்திக்கிட்டு கொடுத்திருக்கிறது. எங்க கல்லூரி தொண்டர்கள் மட்டுமல்ல ஊரிசு கல்லூரி தொண்டர்களையும் கூட எங்களுடைய தொண்டர்களாக தான் நாங்க பார்க்கிறோம். சொல்லும் போது NSS வாலண்டியர்ஸ் அவர் NSS வாலண்டியர்ஸ் has to have this spirit. Then the spirit என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன பையன் அந்த மரத்தை தள்ள முடியாது அவனால மொத்த எல்லாம் தள்ள முடியாது. நிறைய நேரம் நமக்கு இந்த அவநம்பிக்கையை தான் நம்ம சமூகத்து மேல வச்சுட்டு இருக்கிறோம். நான் ஒருத்தன் பண்ணி மாறிடுமா, நான் ஒருத்தன் பண்ணி மாறிடுமா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் ஒருத்தர் ஆரம்பித்தால் கட்டாயமாக சமூகம் மாறும் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப மாற்றமாக நாம இருப்போம். நீ எதிர்பார்க்கும் மாற்றத்தை உன்னிடத்திலிருந்து துவங்கு அப்படின்னு நம்முடைய காந்தியடிகள் சொன்னது போல அந்த மாற்றத்தை நாம உருவாக்கலாம். அந்த சின்ன பையன் நம்ம நான் அவனால தள்ள முடியும்னு பத்து பேர் கூட வந்து தள்ளுவாங்க நம்ம யோசிக்கல. இது என்னால முடிஞ்சது அப்படின்னு தள்ள ஆரம்பிச்சா கூட ஒரு பெரிய பட்டாளம் ஒரு பெரிய கூட்டம் ஜல்லிக்கட்டு அப்படிதான் நடந்தது. ரெண்டு பேரை ஆரம்பிச்சு அஞ்சு பேரை ஆரம்பிச்சு 500,000 பேரை அப்படியே அடிச்சு படிச்சு காமிச்சிடலையா நம்ம. ஆனா எதுக்கு நமக்கு தெரியாம செஞ்சுக்கோங்க. நிறைய நம்ம அந்த மாதிரி போராட்டத்துல போர்க்களத்துல நின்று போராட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. நம் உரிமைக்காக நம்முடைய உணர்வுக்காக போராட வேண்டிய அவசியம் நமக்கு நிறைய இருக்கிறது. நாம எங்க நிக்கிறோம் புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. செத்து கொண்டிருக்கிற மனிதத்தை காப்பாற்ற வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. மனுஷங்களா இருப்போம். இன்னைக்கு கொரோனா சொன்ன விஷயம் அதுதான். எல்லாத்தையும் தாண்டி எது மேல நம்பிக்கை இருக்கணும்னா மனிதன் மேல நம்பி இருக்கும். மனிதன் செத்து போவாது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் உதவி செய்யணும். அதை நிறைய இடத்துல பண்ணிருக்கோம் நம்ம இல்லையா. அப்போ தயவு செய்து அவநம்பிக்கை இந்த சமூகத்தின் மேல வச்சுக்காதீங்க. சமூகத்தை பார்த்து ரொம்ப நெகட்டிவா யோசிக்காதீங்க. எவனும் சரியில்லை, எவனும் சரியில்லை, நாமளும் சரியில்லை, எவன் சரியும் தானே சரியில்லை, நான் சரியா இருக்கேன், நான் செய்யறேன் அப்படின்ற அந்த உத்வேகத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். நாம் நல்லவர்களாக இருந்தால் இந்த சமூகம் நல்லதாகவே இருக்கும். இந்த சமூகம் ஒரு கண்ணாடி. நாம் எப்படி பார்க்கிறோமோ அப்படியே நம்மை பிரதிபலிக்கும். இந்த சமூகமும் இந்த தேசமும் உங்களை நம்பி இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு பங்கம் விளைவிக்காமல் உங்களை நீங்கள் இந்த சமூக பணிக்கு அர்ப்பணிங்கள். எந்த எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த மரத்தை தள்ளி போட்டாங்கல்ல அந்த வீடியோல அந்த மாதிரி இந்த தேசத்தை மீட்டெடுப்பேன், மனிதத்தை மீட்டெடுப்பேன், அதை ஒரு இளைஞனாக ஒரு NSS தொண்டனாக நான் செய்வேன் என்ற உறுதியை தயவு கூர்ந்து அன்பான என்னுடைய NSS தொண்டர்களே மாணவ மாணவிகளே உள்வாங்கி கொள்ளுங்கள். இந்த தேசம் உங்களை நம்பி காத்திருக்கிறது. என்றுமே நீங்கள் தேசத்தில் பலமாக இருக்கிறீர்கள் என்ற கருத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு யூ ஆர் அமேசிங் அண்ட் நீங்க லீட் இந்தியா சுய நினைப்போடு சுய சிந்தனையோடு இளைஞன் என்ற கம்பீரத்தோடு இந்த தேசத்தை சுமந்து செல்லுங்கள். உங்கள் பின்னால் நாங்கள் வர தயாராக இருக்கிறோம் என்ற கருத்தை கூறி மீண்டும் ஒரு முறையாக இந்த நல்ல வாய்ப்பினை தந்த ஊரிசு கல்லூரிக்கும் குடும்ப மிக முக்கியமாக NSS குடும்பத்திற்கும் நம்முடைய கல்லூரியின் முதல்வர் இப்போ இந்த டாக்டர் கிஷோர் அவர் இல்லைன்னா இந்த ஒருங்கிணைச்சிருக்க முடியாது. ஏற்கனவே இருந்த எல்லா டெக்னாலஜிக்கல் டிஃபெக்டையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி உங்க மத்தியில் இதை ப்ரெசென்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. ஐ ரியலி தேங்க் டாக்டர் கிஷோர் ஃபார் இஸ் கைண்ட் ஹெல்ப் ஃபார் த ஸ்மூத் எக்ஸிக்யூஷன் ஆஃப் திஸ் வெபினார் எஸ்பெஷலி இ மேட் இட் பாசிபிள் டு ப்ரெசென்ட் மை செஷன். தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் கிஷோர் அண்ட் டு ஆல் மை NSS ஸ்டூடெண்ட்ஸ் who have been taking part in this webinar. மிக குறிப்பாக என்னோட பலமாக இருக்கக்கூடிய என்னுடைய NSS மாணவிகளுக்கு ஒரு ஒரு ரெண்டு பேர் இங்க இருக்கிறாங்களான்னு தெரியல. என்னுடைய யூனிட்ல வேலை செய்யக்கூடிய என்னுடைய NSS தோழமைகளுக்கும் என்னுடைய மற்ற ப்ரோக்ராம் ஆபீசர்ஸ்க்கும் என்னுடைய நன்றிகளை தெரிந்து கொண்டு NSS குடும்பத்தின் சார்பாக பெரிய வணக்கம் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாம் இந்த சமூக பணியில் நம்மை அர்ப்பணிப்போம் என்ற உறுதியை ஏற்றுக்கொள்வோம். கொரோனாவை வெல்வோம். நன்றி, வணக்கம். First of all, I thank our Lord and Savior Jesus Christ for bestowing us with a great opportunity in our life. I take this august moment to thank our principal and the program officer of Unit 1, Dr. Ray Nelson Rimmelnathan, for taking such a courageous initiative to organize a valuable webinar on corona awareness for our volunteers. On behalf of our college and all three units of NSS, we express our heartfelt gratitude
to Dr. P.R. Amuda Arokya Meri, NSS Program Officer and Assistant Professor of English Auxiliary College for her valid, for her valuable presentation and briefing she had given to her student volunteers, and also the most inspirational presentation and motivational videos she had presented to us. And also it has proved to be the most useful webinar for our entire college community during this global pandemic. I also thank Dr. S. Talat Nobel Chandra, Bursar and Program Officer of Unit 3, Unit 2, and Dr. H.C. Christina Mary, Program Officer of Unit 3. Last but not least, we thank all our beloved student volunteers for your committed participation in this webinar. And also I thank our ICC team, Dr. Jay Kumar sir, coordinator sir, and Dr. Kishore sir, and Dr. Joe Gopinath sir, for all their valuable contributions to this seminar. And once again, I thank our Lord and Savior Jesus Christ for this great. Thank you.